மார்னிங் எழுந்ததும் ஜா பெயின், ஹெட்டேக் ஆர் ஃபேஸ் டைட்னஸ். நிறையா பேருக்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன் டீத் கிரைண்டிங்காக இருக்கலாம். அண்ட் திஸ் ஹேபிட் கேன் பி டெஸ்ட்ராயிங் யுவர் ஜா. வணக்கம், நான் டாக்டர் மகாலட்சுமி, வாய் மற்றும் முகத்தாடை அறுவை சிகிச்சை நிபுணர், மெரிடியன் ஹாஸ்பிட்டல்ஸ், கொளத்தூர். நம்ம தூங்குறப்ப அன்கான்ஷியஸாக டீத்தை கிளென்ச் பண்ணுறத மெடிக்கல் டேர்ம்ஸில் பிரக்சிசம்னு சொல்லுவோம். இந்த ஹேபிட் இருக்குன்றது அவங்களுக்கே தெரியாது. பிகாஸ் திஸ் ஹேப்பன்ஸ் டியூரிங் ஸ்லீப். யூஸ்வலாக அவங்க ஸ்லீப்பிங் பார்ட்னர் ஒரு ஃபேமிலி மெம்பர் தான் நோட் பண்ணி ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க. லைக் தூங்குறப்போ டீத் கிரைண்ட் பண்ணுறீங்க, டூத்லேருந்து சவுண்ட் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஷார்ட் டேர்மாக நடக்கிறப்போ அவ்வளோ ஹார்ம்லெஸ் கிடையாது. பட் இது கண்டினியூஸாக நடந்தால் டீத், கம்ஸ் அண்ட் ஜா ஹெல்த் கண்டிப்பாக பாதிக்கப்படும். இந்த டீத் கிளென்ச்சிங் ஹேபிட் நடக்கிறதுக்கு நிறையா ரீசன்ஸ் இருக்குது. லைக் ஸ்ட்ரெஸ் அண்ட் ஆங்ஸைட்டி, விச் இஸ் த மோஸ்ட் காமன் காஸ், ஆர் புவர் ஸ்லீப் பேட்டர்ன்ஸ், எக்ஸசிவ் கெஃபைன் இன்டேக்னால வரலாம், ஒரு ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தாலும் வரலாம், ஒரு சம்டைம்ஸ் டீத் அலைன்மெண்ட் சரியில்லைனா கூட இது நடக்கலாம். நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ஏற்படுறப்போ அது ஜா மசில்ஸில் டென்ஷனாக வெளிப்படும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக டீத் கிளென்ச்சிங் சில பேருக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த டீத் கிளென்ச்சிங் எப்படி நம்ம ஜாவை அஃபெக்ட் பண்ணுது? நார்மல் சூயிங்க்கு யூஸ் பண்ணுற ஃபோர்ஸை விட கிளென்ச்சிங் அப்போது பற்கள் அண்ட் ஜா ஜாயிண்ட் மேலே அதிக மடங்கு ஃபோர்ஸ் ஏற்படுது. இதனால் டீத் வேர் டவுன் ஆகலாம், அதாவது பற்களோட அவுட்டர் எனாமல் லேயரோட தேய்மானம் ஆரம்பிக்கலாம், ஆர் பல் சென்சிட்டிவிட்டி ஆகலாம், இல்லை மார்னிங் எழுந்ததும் 2 சைட் ஜாஸும் டைட்டாக ஃபீல் ஆகலாம், ஆர் டல் ஹெட்ஏக்ஸ் இருக்கலாம். மெனி பீப்புள் இதை இனிஷியல் ஸ்டேஜஸில் சிம்பிள் ஹேபிட்னு இக்னோர் பண்ணிடுவாங்க. பட் இது லாங் டேர்மாக பண்ணிகிட்ருக்கிறப்போ சீரியஸ் ப்ராப்ளம்ஸ் காஸ் பண்ணலாம். லைக் டூத் ஃப்ராக்சர்ஸ், டூத் கிராக்ஸ் ஆர் டெம்பரோமேண்டிபுலர் ஜாயிண்ட் டிஸார்டர், அதாவது நம்ம ஜா மூமெண்ட்க்கு யூஸ் ஆகிற ஜாயிண்ட்டில் பிரச்சனைகள் வரலாம். இந்த ஜாயிண்ட்டில் கண்டினியூஸ் ப்ரெஷர் இருக்கும்போது இன்ஃப்ளமேஷன் ஆகி அது சிவியர் பெயினாக கூட மாறலாம். லேட்டர் ஸ்டேஜஸில் பேஷண்ட்ஸ்க்கு வாய் ஓப்பன் பண்ணுறது கூட ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் இருந்தால் என்ன செய்யலாம்? லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸ்மோக்கிங் ஹேபிட் இருந்தால் அதை கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணணும். கெஃபைன் இன்டேக்கை ரெடியூஸ் பண்ணலாம். ஸ்ட்ரெஸ் ஃபேக்டர்ஸ் இருந்தால் அதை மேனேஜ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எதர் அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ், யோகா ஆர் மெடிடேஷன் பண்ணி. ஒரு டென்டிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணுறப்போ இதுக்கான ரீசனை ஏர்லி ஸ்டேஜஸ்லேயே கண்டுபிடிச்சி அதுக்கு ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சில நேரம் இந்த ஜாக்கு போகிற ஃபோர்ஸஸை ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ஒரு கஸ்டமைஸ்ட் ஸ்ப்ளிண்ட் ஆர் நைட் கார்ட் டென்டிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஸ்ப்ளின்ஸ் அப்படின்னா நைட் தூங்குறப்போ வேர் பண்ணக்கூடிய ஒரு கஸ்டமைஸ்ட் அப்ளையன்ஸ். இது கிளென்ச்சிங் அப்போ ஏற்படக்கூடிய எக்ஸசிவ் ப்ரெஷர்லேருந்து ஜாவை ப்ரொடெக்ட் பண்ணும். மார்னிங் ஹெட்டேக், டீத் சென்சிட்டிவிட்டி, ஜா பெயின் ஆர் ஃபேஷியல் டயர்ட்னஸ் இருந்ததுன்னா இந்த சிம்டம்ஸை இக்னோர் பண்ணாதீங்க. ஒரு டென்டிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணுங்கள்.